இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு மாங்காய் வச்சு வெல்லம் வச்சு அப்புறம் ஈஸியாக வந்து ஒரு பச்சை மிளகாய் போட்டு இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது வித்தியாசமான ஸ்நாக்ஸாக இருக்கும். குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. வீட்டில் வந்து சாயங்காலம் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிடலாம். இது விருதுநகர் ஆட்சி சமையல். இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க. நன்றி. இப்போ வந்து மாங்காய் வந்து ரெண்டு மாங்காய் வந்து தோலெல்லாம் சீவி வச்சாச்சு. இந்த மாங்காய் வச்சு மாங்காய் பச்சடி செய்ய போறேன். இப்போ வந்து மாங்காய் எல்லாம் துண்டு துண்டா வெட்டி வச்சிருக்கோம். இப்போ வந்து அதை மிக்சியில போட்டு ஒரே ஒரு சுத்தி லேசா வந்து பொடி பொடியா ஆக்கிக்கலாம், அரைச்சிக்கலாம். இப்போ வந்து மிக்சியில எந்த அளவு குறைன்னு அரைச்சி வச்சாச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டாச்சு, எண்ணெய் ஊற்றி. இப்போ பச்சை மிளகாய் வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டாச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு விட்டேன். இப்போ வந்து ஒரு 300 ml தண்ணி கண்டை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இதில் எடுத்து கடையில் தண்ணியெல்லாம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து மிக்சியில் இருக்க அந்த மாங்காய் எடுத்து இதில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் வந்து ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு 50 கிராம் வந்து வெல்லம் எடுத்துக்கிறேன். மண்டை வெல்லம் வந்து இது வந்து ஜவ்வு இருக்கிற வெல்லமாக இருக்கணும்னு தேவையில்லை. சாதாரண வெல்லமாக இருந்தால் கூட போதும். இப்போ வந்து அந்த வெல்லத்தை எடுத்து அந்த மாங்காய் கூழுக்குள்ளே போட்டு விட்டுறலாம். இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து